இன்றைக்கி சனிக்கிழமை எட்டியாபுரம் சந்தை. முத கண்ணில் பட்ட குட்டியை நம்ம ஃபுல்லாக புளியமர குட்டிக்க தான். குட்டி மொத்தம் 46 குட்டி எண்ணிக்கை. சோடி 30,000 சொல்கிறாங்க. அதாவது ஒரு குட்டி 15,000. குட்டி விலை கிராக்கி தான் உண்மையை சொன்னோம்னா. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. பொடி குட்டிக்கு தான், பல்லு கூட போடலை. 15,000. பட் இன்னொரு வியாபாரத்தை கேட்டப்போ சொன்னாங்க, தம்பி இதை 15,000னா ரொம்ப கிராக்கி தான். குட்டி ஒன்று 12 ரூபானா தாராளமாக வாங்கலாம். எந்த வித மாற்றமும் கிடையாது. வளர்ப்புக்காகவும் கறிக்காகவும் அப்படின்னாங்க. நல்ல குட்டி.